மாப்பிள்ளைக்கு பொண்ணுகிட்ட பேசணுமாப்பா? சொதப்பிடாத. ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே. ம், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான். சரி கேளுங்க. நீங்கள் பீஸ்டுக்காக வெயிட் பண்ணுறீங்களா இல்லை வலிமைக்காக வெயிட் பண்ணுறீங்களா? ம் மருதநாயகத்துக்காக வெயிட் பண்ணுறேன். ம், டென்ஷன் ஆகுங்க. ஆமாம், உங்களுக்கு எந்த ஃபுட்டு பிடிக்கும்? ஏன் சமைச்சு தர போறீங்களா? சமைச்சு தானே, அதெல்லாம் தந்துடுவேன். முதல்ல தான் அலைஞ்சு திரிஞ்சு காய்கறிலாம் வாங்கிட்டு இருக்கணும். இப்போதான் தமிழ் ஃபார்மஸ் வந்துருச்சு. அப்ப நீங்களும் நீங்களும் தமிழ் ஃபார்மஸில் தான் ஆர்டர் பண்ணுறீங்களா? நம்ம கல்யாணத்துக்கும் தமிழ் ஃபார்மஸ்லேயே ஆர்டர் பண்ணிடலாமா? ஓகே. எஸ்.